ப்ரோ காஃப் சிரப்பா ஃபுல்லாக குடிங்க. ஒய்டா ஒய். ஆனால் காஃப் சிரப் இருக்கும். பார்த்து மொத்தம் கைஸ், அப்போ நம்ம வந்து காஃப் சிரப்பை ஃபுல்லாக குடிக்க போகிறோம். ஹை வாங்க. அப்போ குடிக்க போகிறேன். அவ்வளோதான், செல்ஃபி மேட்ரு, சால்ட் வாட்ரு இதெல்லாம். ஆனால் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுறதீங்க, நாட் அட்வைசபிள் கைஸ். நீ மனுஷனும் பொறுக்கணும், நான் கல்லு பொறுக்கணும். பிரணீஷா, இது எத்தனை சொல்லு? நான் என்ன போதையில் இருக்கேன் நினச்சினேன். அது 4. இது 4ஆ? ஆமாண்டா.